ஹாய் ட்ரீமர்ஸ், வெல்கம் பேக். இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான கார்கோ ஏர்க்ராஃப்ட் பற்றி பார்க்க போகிறோம். டிசைன் பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப யூனிக்காக ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் மோஸ்ட் ஆஃப் த பார்ட் எங்கே இருந்து சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காக்பிட் ஏரியாக்கு மேலே ஆல்மோஸ்ட் பார்க்கும்போது தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதுவே டிசைன் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. இதில் நேம் பார்த்தோம் அப்படின்னா Airbus Beluga. Airbus அப்படிங்கிறது அவரோட பிராண்டோட நேம் அண்ட் Beluga பார்த்திங்க அப்படின்னா ஒரு வேரோட நேம். ரெண்டோட டிசைனை பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் பார்க்கும்போது சிமிலராக இருக்குது. அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா Airbus Beluga அப்படிங்கிற மாதிரி நேம் வச்சிருக்காங்க. இதுக்கு இன்னொரு நேம் இருக்குது, சூப்பர் டிரான்ஸ்போர்ட்டர். பட் மோஸ்ட்லி காமனாக பார்த்திங்க அப்படின்னா பெலுகா அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இதில் டிசைன் முக்கியமாக பார்க்கும்போது காக்பிட் ஏரியாக்கு மேலே மட்டும் என்ன பண்ணுறாங்க, ஓப்பன் பண்ண மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே உள்ளே பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்களோட ஃபில் பண்ண முடியும். ரொம்ப ஹெவி வெயிட்லாம் வச்சு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு போக முடியும். இந்த ஏர்க்ராஃப்ட் தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வந்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே கிட்ட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இனிஷியலாக இந்த ஏர்க்ராஃப்டோட டிசைன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. காக்பிட் ஏரியா பார்த்தோம் அப்படின்னா கீழே இருக்குது அண்ட் அதுக்கு மேலே தான் கார்கோ செக்ஷன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த காக்பிட் ஏரியாவில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. 2 பேரை ட்ராவல் பண்ணலாம். அது கூடவே பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃப்ளைட் இன்ஜினியர் எப்பவுமே ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ காமனாக கார்கோ ஏர்க்ராஃப்ட் நம்ம எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ளைட் இன்ஜினியர் கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ இதிலே ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பாசிட்டிவ் விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவ்வளோ பெரிய ஒரு ஃப்ளைட்டுக்கு 2 இன்ஜின் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான பாசிட்டிவ் விஷயம். அது மட்டும் இல்லை, இது டோட்டல் லெங்க் பார்த்தோம் அப்படின்னா 184 ஃபீட் வருது. விங் ஸ்பேன் பார்க்கும்போது 147 ஃபீட் வருது. டோட்டல் ஹைட் பார்த்தோம் அப்படின்னா 56 ஃபீட் வருது. விங் ஏரியா மட்டுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா 2500 ஸ்கொயர் ஃபீட் வருது. அண்ட் இதில் எம்டி வெயிட் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஹெவியாக இருக்குது. 86,500 கிலோகிராம் இருக்குது. இந்த ஏர்க்ராஃப்ட் இது வரைக்கும் 5 மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. இந்த 5லேயுமே பார்த்தோம் அப்படின்னா 1 2 3 4 5 அப்படிங்கிற மாதிரி நம்பர்ஸ் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் இந்த ஏர்க்ராஃப்ட்டில் முக்கியமான ஒரு பாசிட்டிவ் விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அட்வான்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணி காக்பிட் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஸோ காக்பிட் ஏரியாவில் நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள் இருக்குது. மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா 6 டிஸ்பிளே இருக்குது. 6மே பார்த்திங்க அப்படின்னா கேத்தோட் ரே டியூப் அப்படின்னு சொல்லுவாங்க, சிஆர்டி டிஸ்பிளே அதான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நேவிகேஷன்லேருந்து எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்திங்க அப்படின்னா அந்த டிஸ்பிளேல கிளியராக ஷோ ஆகிட்டு இருக்கும். இன்னும் முக்கியமாக இந்த காக்பிட் ஏரியாவில் ஒரு ஹீட்டிங் கண்ட்ரோல் டிவைஸ் இருக்கும். இது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கூட்ஸ் நம்ம கொண்டு போகும்போது எப்பவுமே ஒரே மாதிரி கூட்ஸ் கொண்டு போயிட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு சில டைம் பார்க்கும்போது ரொம்ப சென்சிட்டிவான கூட்ஸ் கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போலாம் டெம்பரேச்சர் வேரியன்ஸ் இருக்கும்போது அந்த கூட்ஸ் எல்லாமே நாசமாகி போகிறது நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஸ்பெஷலாக காக்பிட் ஏரியாவில் ஹீட் கண்ட்ரோல் பண்ண டிவைஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை யூஸ் பண்ணி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே எந்த ஹீட்டில் இருக்கணுமோ அந்த ஹீட்ஸ் எல்லாமே பர்டிகுலராக வைக்க முடியும். ஸோ அதனால் ப்ராடக்ட்லாம் கெட்டு போகாமல் ரொம்ப சேஃபாக இருக்க முடியும். அதுக்காக ஸ்பெஷலாக காக்பிட் ஏரியா ஸ்பெஷலாக டிசைன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ஏர்க்ராஃப்டோட லோடிங் அண்ட் அன்லோடிங் ப்ராசஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு கார்கோ ஏர்க்ராஃப்ட்டுக்கு லோடிங் ப்ராசஸும் அன்லோடிங் ப்ராசஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் இதில் பார்த்தோம் அப்படின்னா ரேம் ஸ்ட்ரக்சர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரேம்ப் யூஸ் பண்ணதுனால லோட் பண்ணுற ப்ராசஸ் அன்லோட் பண்ணுற ப்ராசஸ் எல்லாமே ரொம்ப கன்வீனியண்டாக இருக்கும். அண்ட் இதில் முக்கியமாக கவனிக்கிற ஒரு விஷயம் இருக்குது. இனிஷியலாக இதில் கீழே பார்த்திங்க அப்படின்னா காக்பிட் ஏரியா இருக்குது. அதுக்கு மேலே தான் நம்ம லிஃப்ட் பண்ணி கொண்டு போகிற கார்கோ செக்ஷன் வச்சிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி பார்த்தோம் அப்படின்னா லிஃப்ட் பண்ணி தான் கார்கோஸ் எல்லாமே கொண்டு போக வேண்டியது இருக்கும். பட் நிறைய ஏர்போர்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா லிஃப்டிங் ஸ்டேஜ் வச்சிருக்காங்க. ஸோ அங்கெல்லாம் பார்க்கும்போது லிஃப்டிங் ஸ்டேஜ் பார்த்திங்க அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ண முடியும். அந்த ஹைட் என்ன பண்ணிடும் அப்படின்னா கார்கோ செக்ஷன் ஹைட்டுக்கு ஈக்குவலாக வச்சுருவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ரேம்ப் என்ன பண்ணலாம், ரொம்ப ஈஸியாக ஆப்ஜெக்ட் உள்ள கொண்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பட் இன்னொரு விஷயம் இருக்குது, நம்ம என்ன பண்ணுறோம் வேறு ஒரு ஏர்போர்ட் போனோம் அப்படின்னா அங்கே பார்க்கும்போது லிஃப்டிங் ஸ்டேஜ் இருக்காது. ஸோ அங்கே நமக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா கார்கோ செக்ஷன் மேலே இருக்குது, லிஃப்டிங் ஸ்டேஜ் இல்லை அப்படின்னா நமக்கு லிஃப்ட் பண்ணி கொண்டு போகிறது அது தெரியாத இன்னொரு ப்ராசஸ் வந்துட்டு இருக்கும். ஸோ அங்கே இருக்கா என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரேம்பை பெண்ட் பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரேம்ப் என்ன அப்படின்னா கிரவுண்ட் வரைக்கும் வர முடியும். ஸோ கிரவுண்டில் ஏதாவது ஆப்ஜெக்ட் இருந்ததுன்னா அதை லிஃப்ட் பண்ணி கார்கோ செக்ஷனில் கொண்டு போகிற மாதிரி ரொம்ப ஸ்பெஷலாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ரேம்பில் நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள் இருக்குது. அண்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இதை டோட்டலாக ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரே ஒருத்தர் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். இது முக்கியமான பாசிட்டிவ் விஷயம். அண்ட் செகண்ட் பார்த்தோம் அப்படின்னா இதை ரன் பண்ணுறதுக்கு எக்ஸ்டர்னலாக ஒரு பவர் சப்ளை நமக்கு தேவைப்படாது. மேபி ஒரு ஏர்போர்ட் போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம பவர் சப்ளை எடுக்க வேண்டிய தேவை நமக்கு கண்டிப்பாக இல்லவே இல்லை. ஏன்னா அப்படி கொடுக்குறது ரொம்ப கஷ்டமாக இருந்துட்டு இருக்கும். அதுக்காக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இன்டர்னலாக ஒரு ஜென்ரேட்டர் வச்சுருக்காங்க. அதை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், ரன் பண்ணுறதுக்கு ரொம்ப சூட்டபிளாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இதோட டெப்ளாய் அண்ட் ஃபோல்டிங் டைம் தான் பார்க்க போகிறோம். இந்த டோட்டலாக ரேம் பார்த்தோம் இல்லையா, இது டெப்ளாய் பண்ணிவிட்டு திரும்ப ஃபோல்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ டியூரேஷன் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் 20 மினிட்ஸ் ஆகுது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அதை ஃபோல்ட் பண்ணுறதுக்கு அன்ஃபோல்ட் பண்ணுறதுக்குலாம் டியூரேஷன் ரொம்ப லெங்க்தியாக போயிருந்து அப்படின்னா லோடிங் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துட்டு இருக்கும். ஸோ அதனால் 20 மினிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆவரேஜாக ரொம்ப நல்லா சொல்லலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ஏர்க்ராஃப்டோட ரேஞ்ச் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ரேஞ்சுக்கும் கார்கோ செக்ஷனில் நம்ம லோட் பண்ணுற கூட்ஸுக்கும் ரொம்ப கனெக்ஷன் இருக்குது. ஏன்னா நம்ம கூட்ஸ் நிறைய லோட் பண்ணுறோம் அப்படின்னா ரேஞ்ச் பார்க்கும்போது கம்மியாயிரும். கூட்ஸ் நம்ம என்ன பண்ணுறோம் கொஞ்சம் கம்மியாக வச்சிருக்கோம் அப்படின்னா ரேஞ்ச் பார்க்கும்போது ஹையாக இருக்கும். அதை நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்கலாம். நம்ம 40 டன்ஸ் என்ன பண்ணுறோம் லோட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 2778 கிலோமீட்டர் தான் ட்ராவல் பண்ணி போக முடியும்.
அதே டைம் நம்ம என்ன பண்ணுறோம் 26 டன் தான் லோட் பண்ணோம் அப்படின்னா 4230 கிலோமீட்டர் என்ன பண்ணலாம் இது ட்ராவல் பண்ணி போக முடியும். அவ்வளோ கெப்பாசிட்டி இந்த ஏர்க்ராஃப்ட்டுக்கு இருக்குது. ஏர்பஸ் பலூகால ரொம்ப எஃபிஷியண்டான ரொம்ப பவர்ஃபுல்லான இன்ஜின்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஜென்ரல் எலக்ட்ரிக்கோட 2 இன்ஜின் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே பார்த்தோம் அப்படின்னா CF6 டர்போஃபேன் இன்ஜின். இந்த இன்ஜின் ரொம்ப பவர்ஃபுல்லான இன்ஜின். அது மட்டும் இல்லை இதோட மேக்ஸிமம் ஸ்பீட் பார்த்தோம் அப்படின்னா 864 km/h அண்ட் இதோட சர்வீஸ் சீரிங் சொல்லி பார்க்கும்போது 35,000 feet வருது. அண்ட் இதோட கெப்பாசிட்டி டோட்டலாக எவ்வளோ வெயிட் ஹோல்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 47,000 kg வரைக்கும் இதில் ஹோல்ட் பண்ணி கொண்டு போக முடியும். அண்ட் இதோட மேக்ஸிமம் டேக் ஆஃப் வெயிட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1,55,000 kg வருது. ஃபியூவல் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 23,860 லிட்டர் நம்ம என்ன பண்ணலாம் ஃபியூவல் இதில் ஃபில் பண்ண முடியும். அவ்வளோ விஷயங்கள் ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ஏர்க்ராஃப்டோட ஃபியூவல் கன்சப்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ 1 லிட்டர் ஃபியூவல் நம்ம ஃபில் பண்ணுறோம் அப்படின்னா 0.04 km இதை ட்ராவல் பண்ணி போக முடியும். அதோட மீனிங் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது 100 லிட்டர் ஃபியூவல் இருக்குது அப்படின்னா 4.9 km என்ன பண்ணலாம் ட்ராவல் பண்ணி போகலாம். இது அதோட கான்செப்ட். அண்ட் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ரொம்ப ஹைலைட்டான ரொம்ப பாசிட்டிவான விஷயம். காமனாக ஒரு கார்கோ ஏர்க்ராஃப்ட் அப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதோட லேண்டிங் டிஸ்டன்ஸும் சரி டேக் ஆஃப் டிஸ்டன்ஸ் சரி ரொம்ப ஹையாக இருக்கும். அதனால் காமனாக சின்ன ஏர்போர்ட்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கார்கோ ஏர்க்ராஃப்ட்டை ஆப்ரேட் பண்ணவே மாட்டாங்க. நாங்கள் லேண்டிங்கும் பண்ண மாட்டாங்க, டேக் ஆஃப் பண்ண மாட்டாங்க. அப்படின்னு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துருக்கு. ஒரு பெரிய ஒரு ஏர்போர்ட்டில் ரன்வே லெங்த் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க லேண்டிங் டேக் ஆஃப்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ காமனாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு கார்கோ ஏர்க்ராஃப்ட்டுக்கு 2 to 3 km அப்படிங்கிறது மினிமமாக இருந்துட்டு இருக்கும். அதுக்கு டேக் ஆஃப் பண்ணது சரி லேண்டிங் பண்ணது சரி அந்த டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது. பட் இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா டேக் ஆஃப் சரி லேண்டிங் சரி 1 கிலோமீட்டரோட கம்மியாக இருக்குது. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு ஏர்க்ராஃப்ட் அதுக்கு இவ்வளோ கம்மியாக கொடுத்துருக்குது முக்கியமான விஷயம். இதோட டேக் ஆஃப் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 939 மீட்டர் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் லேண்டிங் டிஸ்டன்ஸ் சொல்லி பார்க்கும்போது 914 மீட்டர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் ரன்வே லெங்த் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் என்ன பண்ணலாம் நம்ம ஒரு ஏர்க்ராஃப்ட்டை லேண்ட் பண்ணுறதுக்கும் டேக் ஆஃப் பண்ணதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த ஏர்பஸ் பெலுகா எதுக்காக டிசைன் பண்ணாங்க, இப்போ எதுக்காக யூஸ் பண்ண அப்படின்னு தான் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறோம். சிம்பிளாக பார்த்தோம் அப்படின்னா ஏர்பஸ் தான் இதை மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. எதுக்காக பண்ண அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட ஓன் யூஸ்க்காக தான் என்ன பண்ணுறாங்க மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஏன்னா ஏர்பஸ் அப்படிங்கிறது யூரோப்பியன் கண்ட்ரீஸில் நிறைய கண்ட்ரீஸில் இருக்குது. ஸோ அவங்க மெயினாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏர்க்ராஃப்ட்டை ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. ஒரு ஹெலிகாப்டராக இருக்கலாம், ஏரோப்ளைனாக இருக்கலாம், எல்லாமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட இந்த ஏர்க்ராஃப்டோட பார்ட்ஸ் எல்லாமே ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறது தான் என்ன பண்ணுறாங்க இதை டிசைன் பண்ணுறாங்க. ஏன் அப்படி ரீசன் பார்க்கும்போது ஏர்பஸ் மோஸ்ட்லி ஜாயிண்ட் வெஞ்சராக நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ ஜாயிண்ட் வெஞ்சர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில பார்ட்ஸ் ஒவ்வொரு இடத்துல மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. வேற ஒரு கம்பெனி கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டைப் பண்ணி என்ஜினாக மேபி ஒன்று இருக்கலாம், ஒரு ரோல் சைஸ் கூட டைப் பண்ணி பண்ணுவாங்க. அதோட பாடி பார்ட்ஸ் பார்த்தி அப்படின்னு நீங்கள் ஓனாக பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி பண்ணும்போது அதோட பார்ட்ஸ் எல்லாம் பார்த்தி அப்படின்னா வேறு ஏரியாஸ் வந்துட்டு இருக்கும். ஸோ அசம்பிள் பண்ணும்போது என்ன பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னா ஒரே ஏரியாவில் எல்லாமே கொண்டு வந்து அங்கே அசம்பிள் பண்ணி என்ன பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா சேல் பண்ணுவாங்க, எல்லாம் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இது மாதிரி பார்க்கும்போது நம்ம கண்டிப்பாக என்ன தேவைப்படுது, டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி பார்க்கும்போது ரொம்ப ஸ்பீடாக போகணும் அப்படின்னா நமக்கு என்ன தான் தேவைப்படுது, நமக்கு ஏர்லைன்ஸ் தான் தேவைப்படுது. அப்படி பார்க்கும்போது எல்லாமே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ பெரிய பாடி பார்ட்ஸை கொண்டு போகிற ரொம்ப கஷ்டமாக இருந்துட்டு இருக்கு. அவ்வளோ பெரிய ஏர்க்ராஃப்ட் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக இல்லை. ஸோ அதெல்லாம் இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட ஓன் யூஸ்க்காக அவங்க என்ன பண்ணுறாங்க மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அவங்களோட கூட்ஸ் எல்லாமே கொண்டு போகிறதுக்காக இவங்க என்ன பண்ண அப்படின்னா ரெண்டுக்கு எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது மோஸ்ட்லி 5 ஏர்க்ராஃப்ட் இருக்குது அப்படிங்கிற விஷயம் நான் ஆல்ரெடி சொன்னேன். இந்த 5மே பார்க்கும்போது ஓன் பர்பஸ்க்காக டிசைன் பண்ணதான். பட் இப்போ என்ன பண்ண அப்படின்னா ரெண்டலில் கொடுத்துட்டு இருக்காங்க. வேறு எதாவது கேட்குறேன் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் டேஸ் என்ன பண்ணுவாங்க ரெண்டல் கொடுக்குறாங்க. அவங்க யூஸ் பண்ணி திரும்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ பிரைமரி யூஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். அவங்களோட ஓன் டிரான்ஸ்போர்ட் தான் என்ன பண்ணியிருக்காங்க, இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஏர்க்ராஃப்ட்டில் லேண்டிங் வீல்ஸ் ரொம்ப பவர்ஃபுல்லாக பேலன்ஸ்டாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா லோடிங் கெப்பாசிட்டி ஹையாக இருக்கும்போது லேண்டிங் சிஸ்டம் ரொம்ப பேலன்ஸாக இருக்கணும். இதில் டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா 10 வீல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓவர் சைடும் பார்த்தோம் அப்படின்னா 4+4 வீல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃப்ரண்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா 2 வீல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபைனலாக இதோட ப்ரைஸிங் தான் பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் 2062 கோடி ரூபாய். அண்ட் நம்ம சேனலில் டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா ஏவியேஷன் பற்றி தான் வீடியோஸ் எல்லாமே போட்டுருக்கோம். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தான் என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.